நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன். ஆனால் உங்கள் அப்பா நல்லா தான் இருக்காரு. எங்கள் அப்பா நல்லா இருக்குன்னா நான் நல்ல டாக்டரே பார்த்துக்க போகிறேன். அதுக்கே உங்களை பார்க்குறேன் நான் என்னங்க பண்ணுறது? உங்கள் அப்பா ஆரோக்கியமாக இருக்காரு. டாக்டர், எங்கள் அப்பா ஏதாவது செஞ்சு சீக்கிரம் சாகடிங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம அவரை சாவடிக்கணும்னு நினைக்கிறது அவருக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. அவருக்கு தெரிஞ்ச மனசு கஷ்டப்படுவார். வேணா அந்த இளநீ ஏதாவது வாங்கி கொடுங்களேன். ஏன்னா குளிர்ச்சி அதிகமாக உடம்பு சரியாமல் போக வாய்ப்பு இருக்கு. ஓகே டாக்டர், ட்ரை பண்ணுறேன் டாக்டர். டேய், என்னடா பண்ணுவேன்? ஐயா தான் சக்கரை தூக்கலா டீ கேட்டாரு. கொடுத்துட்டு போடா. டாக்டர், இது கொஞ்சம் கீழே வச்சிருங்க. சரி, நான் வரேன். டாடா. இவ்வளோ சின்ன வயசுலேயே டக்குன்னு போயிட்டியப்பா. அந்த ஆள் ஒன்றும் போகவே இல்லை. போலியா? சரி, இது எதுக்கு வாங்கிட்டு வர சொன்ன? அந்த ஆளுக்கு தான். பா, இந்தா. இன்னொன்று இருக்கா? இது இப்போதைக்கு போவாது, வாங்க நம்ம போவோம். டே பேராண்டி நில்றா. வா சாமி, தாத்தா போன எங்க வச்சேன்னு தெரில, எடுத்துறையா? பாரு எங்க இருக்குன்னு. என்னடா ஆச்சு தாத்தாக்கு? தாத்தா ஃபோன் பார்த்துன்னு செத்துட்டாரு. இவ்வளோ நாள் சவுண்ட் செட்டை சேனல்ல வீடியோ வரல நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. அப்பெல்லாம் யாரும் கேட்கலையே. என்கிட்ட கேட்டாங்க. இனிமேல் வாரம் சவுண்ட் செட்டை சேனல்ல கண்டிப்பா வீடியோ வரும். மறக்காம பாருங்க. சவுண்ட் செட்டை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாத்துலயும் போட்டு விடு. Sound Settai.